ஃபர்ஸ்ட் டைம் ஆர்யா தி வில்லேஜ்னு ஒரு த்ரில்லரான வெப் சீரிஸ்ல நடிக்க இருக்காரு. இது அமேசான் பிரைம் வீடியோல ரிலீஸ் ஆக போகுது. இப்போ லேட்டஸ்டா ஆர்யா நடிச்ச கேப்டன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் சக்தி சவுந்தரராஜன். இவர் ஏற்கனவே ஆர்யாவை வச்சு டெடிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இது காட்டுல நடக்கிற அமானுஷ்யமான கொடூர விலங்குகளுக்கு மத்தியில நடக்கிற சம்பவங்களை மையமா வச்சு இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படத்துக்கு இமான் மியூசிக் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சிம்ரன் ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில முக்கியமான ஒரு ஹீரோவா இருக்கிறவர் ஜெயம் ரவி. வித்தியாசமான கதைகளை எடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. தனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஜெயம் ரவி மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இப்ப லேட்டஸ்டா பொன்னியின் செல்வன் ஆடியோ ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. இந்த படம் வர 30ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்காங்க. இதுக்கு அடுத்து ஜெயம் ரவி தன்னோட 30வது படத்தை டைரக்டர் ராஜேஷ் இயக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல இவருக்கு ஜோடியா பிரியங்கா அருள் மோகன் நடிக்கிறாங்க. இவருக்கு அக்காவா பூமிகா நடிக்க இருக்காங்க. இதை அடுத்து ஜெயம் ரவியோட 31வது படம் சைரன் பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆண்டனி பாக்கேஸ் டைரக்ட் பண்றாரு. இவர் ஏற்கனவே இரும்பு திரை, விஸ்வாசம், ஹீரோ இந்த படங்கள் எல்லாம் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஏற்கனவே கோமாளி படத்துல யோகி பாபு ஒரு கம்ப்ளீட் ஃப்ரெண்டா டிராவல் பண்ணிருப்பாரு. அதே போல ஒரு கேரக்டர் இந்த படத்துலயும் நடிக்கிறார். ஃபர்ஸ்ட் டைம் இவர் கூட சேர்ந்து நடிக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ். இவங்க ஒரு போலீஸ் கேரக்டர் பண்றாங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணிருக்காரு. விஷால் தன்னோட 33வது படம் நடிக்க இருக்காரு. இந்த படத்துக்கு மார்க் ஆண்டனின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன். இதுக்கு முன்னாடி த்ரிஷா இல்லனா நயன்தாரா, அன்பானவன், அசராதவன், அடங்காதவன் இந்த 2 படங்களை டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ரீத்து வர்மா, எஸ்ஜே சூர்யாலாம் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் ஜிவி பிரகாஷ். விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் சேர்ந்து தங்களோட ரவுடி பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் சார்பா நிறைய படங்களை தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சில படங்களை வாங்கி டிஸ்ட்ரிபியூஷனும் பண்றாங்க. இப்போ அவங்க தயாரிச்சிருக்க படம் தான் வாக்கிங் டாக்கிங் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். இந்த படத்தை விநாயக் வி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பின்னணி பாடகி ஜொனிதா முக்கிய வேடத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தெலுங்கு டைரக்டர் கேவி அனுதீப் டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நேரடியா நடிக்கிற படம் தான் பிரின்ஸ். இந்த படம் தெலுங்கு தமிழ்னு ஒரே டைம்ல ரெடி ஆயிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஒரு புது ஹீரோயினை நடிக்க வச்சிருக்காங்க, மரியா ரியா போஷப்கா. இது இல்லாம முக்கிய வேடத்துல சத்யராஜ் பிரேம்ஜி நடிச்சிட்டு இருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி மனோஜ் பரவம்சா, மியூசிக் தமன். பிரின்ஸ் படம் தெலுங்கு தமிழ்ல தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்காங்க. எங்களை என்கரேஜ் பண்ண லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.